எல்லாருக்கும் ஷீபா யூடியூப் சேனலுக்கு ஸ்வாகதம். ஹாய் காய்ஸ், நான் இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வீட்டில் இருக்கேன். காலையில் 8-9 மணிக்கு எழுற ஆள் 6:30க்கே எழுந்து வெளியே க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. யாருக்காக? இவ பேர் தான் ஸ்கூபி. ஸ்கூபியை ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸ்கூபிமா சிவா கார் வாஷ் ചെയ്ത് കഴിഞ്ഞിട്ട് സിറ്റ് ഔട്ടും കഴിക്കിട്ട് നമുക്ക് വാക്കിങ്ങിന് പോകാം. அதே நமக்கு போகாம். வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாட்டரிங் த பிளான்ட்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம தூங்கின பெட்டை வந்து டக்குன்னு அப்போவே கையோடு எடுத்து வைக்கிறது நல்லது. அதனால் அதையும் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு தான் நம்ம கிளம்ப போகிறோம். இது என்ன பார்த்து நிற்குது? வர வா. Lagi? Enak. ஐ காலையில் செய்ய வேண்டிய ரொட்டீன், அந்த பால் காய்க்கிறது, தண்ணி காய்க்கிறது, இது எல்லாமே பண்ணிவிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் நல்ல ஒரு ஹார்லிக்ஸ் காலையில் ஒரு சூடாக குடிச்சிட்டு அண்ட் த டே கோயிங் டு ஸ்டார்ட். ஹாப்பி பர்த்டே டு யூ. செம்மையாக டயர்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் ரிலாக்ஸாக ஒரு பனானா சாப்பிட்டுட்டு, இது நேந்திர பழம், இது ஏத்தைக்காய். ஓகே சாப்பிட்டுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணியாச்சுங்க வேலை. காலையிலே சாப்பாடுலாம் வச்சு வடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்ம அந்த டே எடுத்துகிட்டு போகலாம். சாதம் மட்டும்தாங்க நான் வைப்பேன், மற்றது எல்லாமே டிசைட் பண்ணுறது என்னுடைய ஹஸ்பண்ட் தான்.
ரெடி ஆகிட்டு இருக்கப்போ என்னோட அம்மச்சி மேலே ஏறி வந்திருந்தாங்க வீட்டுக்கு. ஸோ அப்படியே பேசிகிட்டே ரெடி ஆகிட்டு இருந்தேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. அதனால் வெளியே கடலைக்கறி மட்டும் வாங்கிக்கிட்டோம். ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டு இன்றைக்கி நாங்கள் ஃபினிஷ்ட். என்ன பண்ணாண்டி சாப்பிட்டு இது என்ன இப்படி அடிச்சு எடுத்துட்டு நான் சாப்பிடட்டா? இவங்க 2 பேரையும் பாருங்களேன், காரு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் என் ஹஸ்பண்டு இந்த ஸ்கூபி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுவும் நான் உட்கார இடத்துலையே அதை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இவங்க அப்பா வெளியே போனதும் இங்கே ஒருத்தங்க சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணலான்ட்டு பார்த்தா டக் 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 டக்குன்னு இந்த பக்கம் ஒரு ஷேக்கு, அந்த பக்கம் ஒரு ஷேக்கு. ஸோ 8th month மூமெண்ட்டு சூப்பர். இவங்க வெளியே கூட்டிகிட்டு போனதே ஸ்கூபியை வந்துட்டு குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வரேன்ட்டு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் வீட்டில் வந்து குளிக்க வச்சிட்டு இருந்தாங்க. இந்த நாய்க்குட்டி ரொம்ப சமத்துங்க. அழகாக குளிச்சுக்கிச்சு, அங்கெங்கெல்லாம் ஓடவே இல்லை. அழகாக நின்று என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்துச்சு. மதியம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் அம்மச்சி வந்து எங்களுக்கு நல்ல மீன் குழம்பு, அப்புறமா அம்மச்சியே செஞ்ச லெமன் பிக்கிள் சூப்பராக இருந்துச்சு அந்த ஊறுகாய். அப்புறமா சாப்பிட்றதுக்கு முன்னாடி பச்சை பயிரில் ஒரு குழம்பு செஞ்சிட்ருந்தாங்க அம்மச்சி. அப்போது தேங்காய் உடச்சி என் ஹஸ்பண்ட் கொடுத்துட்ருந்தாங்களா, அதனால் அந்த கோகோனட் வாட்டரும் எனக்கே கொடுத்துட்டாங்க. அது சூப்பராக குடிச்சிட்டு அப்புறமா லன்ச்சு நல்லா என்னது வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. பார்த்துக்கோ. அம்மச்சி வந்து சைடிஷ்ஷாக பயிர் குழம்பு அப்புறமா மிளகு அதெல்லாம் செஞ்சுட்டு போயிட்டனால ஸ்கூபிக்கு சாப்பாடு வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. என்ன செஞ்சோங்கன்னா, என் ஹஸ்பண்ட் ஒரு ட்ரை ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஃப்ரை பண்ணிவிட்டு கப்பை மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டாச்சு டின்னர்.